அருமை உணவு. நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா கற்பூரவள்ளி டீ தாங்க பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். தண்ணி 2 டம்ளர், கற்பூரவள்ளி இலை 7, டீ தூள் 1/2 ஸ்பூன், தேன் 2 ஸ்பூன், ஏலக்காய் 2. அவ்வளவுதாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி சூடாயிருச்சு. நம்ம கற்பூரவள்ளி இலையை சேர்த்துக்கலாம். தட்டி வச்சிருக்கிற ஏலக்காவை சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. இருமல் சளி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கற்பூரவள்ளி டீயை போட்டு குடிக்கும்போது சீக்கிரமாகவே சரியாயிடுங்க. தொண்டை வலி, தொண்டையில் புண்ணு இருக்கிறவங்க சரியாக சாப்பிட முடியாது, அவங்க வெறும் வயிற்றுல இந்த டீயை குடிக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். ஆஸ்துமா, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த டீயை போட்டு குடிக்கலாங்க. அவங்களுக்கு சுவாச பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு நடந்தால் கூட மூச்சு வாங்கிட்டே இருக்கும். அவங்க கண்டிப்பாக இதை டெய்லி ஒரு 1/2 கிளாஸ் வீதம் குடிக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு தலைக்கு குளிச்சோம் அப்படின்னாலே தலைவலி பிரச்சனை அதிகமாகவே இருக்குங்க. தலையில் நீர் கோத்துக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்க இந்த டீயை போட்டு குடிங்க, கண்டிப்பாக சீக்கிரமாகவே நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பாருங்க, நல்ல கொதி வந்தோன்னா அந்த சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடுச்சு. அவ்வளோதாங்க, கற்பூரவள்ளி டீ ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதும் தேன் கலந்து குடிச்சிடலாம். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அருமை உணவு சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.